உங்கள் பேபிஸ் நைட்டெல்லாம் தூங்காமல் வறட்டு இருமலால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களா? அதுக்கான சூப்பரான தீர்வு தான் இந்த ரெமெடி. அதுக்கு 1/2 டீஸ்பூன் கீ எடுத்திருக்கேன், 3 லவங்கம் எடுத்திருக்கேன். கீயை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. எடுத்து வச்சிருந்த லவங்கத்தையும் போட்டு அதோடைய எசன்ஸ்லாம் நல்லா இறங்குற வரையும் ஹீட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அதை வெளில எடுத்து கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததுக்கப்புறம் பேபிஸோடைய செஸ்ட் பகுதியில் நல்லா தடவிடுறப்ப அவங்களுக்கு கோல்டு காஃபை இன்ஸ்டண்ட்டாக நிற்கிறத நீங்களே பார்க்கலாம். 2 இயர்ஸ்க்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு இந்த கீயை 1 டீஸ்பூன் சாப்பிட கொடுக்கறதுனால இன்ஸ்டண்ட்டாக ட்ரை காஃப் நின்று சூப்பராக பீஸ்ஃபுல்லாக தூங்க ஆரம்பிச்சிருவாங்க.